இந்த வீடியோல பாத்துக்கிட்டீங்கன்னா மும்பைல வந்து ஒரு மர்மமான கொலைங்க. அது இப்ப நடக்கல, மே மாசம் நடந்த கொலையே இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க மும்பைல. அவனோட பேர் என்னன்னா அஃப்தாப் அமீனாங்க. அவனுக்கு 28 வயசு தான் ஆகுது. ஒரு ஃபுட் பிளாகர். எங்கன்னா மும்பைல டேட்டிங் ஆப்ல வந்து ஷாரடா வாக்கர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை மீட் பண்ணி லிவின்ல இருந்திருக்காங்க. சிலப்பட்ட விஷயங்கள்னால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா அவன் வந்து அவளை கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணது வந்து இன்னைக்கு நடக்கல, ஆக்சுவலா அது பாத்தீங்கன்னா மே மாசம் நடந்தது. இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு கால் மேல கால் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களோட அக்கௌண்ட் டீடைல் செக் பண்ணி பார்த்துருக்காங்க, அவங்க ஃபோன் டீடைல் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க இருந்து யாருக்கும் கால் போல. அவங்க அப்பாவுக்கு ஒரு டவுட் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த பையனை கண்டுபிடிச்சு பையனை பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பையன் ஒத்துருக்கான் ஆமான்னு. இதுக்கு நடுவில் அவன் என்னென்ன கிரிமினல் வேலைலாம் பண்ணியிருக்கான்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கூகுளில் வந்து எப்படி வந்து ஃப்ளோரும் இந்த பிளட் ஸ்டெயினை க்ளீன் பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துருக்கான். அந்த கொலை பண்ண பொண்ணோட ட்ரெஸ்ஸை வந்து கார்பேஜ் வேன்ல தூக்கி போட்டிருக்கான். கொலை வந்து எப்படி அவன் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சீரியல், அதை பார்த்து அதை யூஸ் பண்ணி அந்த மெத்தட்ல அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணி வந்து யாருக்கும் தெரியாம இத்தனை மாசம் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கான். அவளோட சோஷியல் மீடியால இருந்து எல்லாத்தையுமே அவன் ஆக்டிவா வச்சிருக்கான். இவனே வந்து பாஸ்வேர்டை வந்து ஓபன் பண்ணி உயிரோட தான் இருக்கான்னு சொல்லி நம்ப வச்சிருக்க. கொடூரமான விஷயம் என்னன்னா இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம் பொண்ணோட பாடியை வந்து 35 பார்ட்ஸா கட் பண்ணி ஒரு பெரிய டன் ஃப்ரிட்ஜில் லோட் பண்ணி வச்சிருக்கான். அதை என்ன பண்ணியிருக்கான்னா டெய்லி நைட்டு 2 மணி ஆச்சு ஒரு 2 பீஸா எடுத்து அங்க இருக்க நாயங்களுக்கு வந்து தூக்கி போட்டு பாடியே கிடைக்காத மாதிரி பண்ணியிருக்கான். அந்த பிளட் ஸ்டெயினும் அந்த ஸ்மெல்லு போறதுக்கு டெய்லி ஊது பூத்தி ஃப்ராக்ரன்ஸ் வர மாதிரி அந்த ஃபிளாட் ஃபுல் யூஸ் பண்ணி வச்சிருக்கான் இத்தனை மாசமா. அண்ட் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட அவன் எங்கேயுமே போல, அவன் அப்பார்ட்மெண்ட் தான் இவ்வளவு நாளா இருந்திருக்கான். அதே டேட்டிங் ஆப்ல இன்னொன்னு பொண்ணை வந்து ஹர்ட் பண்ணி அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்து இவ்வளவு கொஞ்ச நாளா வச்சிருக்கான். அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட அவன் வந்து கொஞ்சம் கூட ரிக்ரெட் பண்ணாம அவ்வளோ தெனாவெட்டா அவன் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஆன்சர் பண்ணியிருக்கான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பயம் இல்லை. இத்தனை மாசம் அவன் சாகடிச்ச வீட்லயே அந்த பையன் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருந்து அங்கேயே தூங்கி அடுத்த நாள் வேலைக்கும் போயிருக்கான். வேலை செய்யறது கால் சென்டர் போல அங்க வேலைக்கும் போயிருக்கான். எவ்வளவு கொடூரமான மனுஷங்களா ஆயிட்டாங்க எல்லாருமே. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த லவ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு 2 பேரும் செத்தவங்க இருக்காங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லவ் வந்து ஏன்டா பண்றோன்னு இருக்கு. லவ் பண்றதுக்கு அவ்வளவு பயமா இருக்கு. எவன் நல்லவன் யார் கெட்டவன் எந்த பொண்ணு கெட்டவன் தெரியாம நம்ம போய் மாட்டிக்கிறோம் பாத்தீங்களா. அதான் பெரிய விஷயம். முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட நம்ம சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு போவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா மனுஷனா இருக்குன்னா கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கும். எல்லாரும் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சொல்லிக்கணும், தயவு செய்து சேஃபா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்க அப்பா அம்மா கூட எப்பொழுதும் டச்சில் இருங்க. நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாம இருப்பாங்க. ஸோ அவங்க கூட இருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கான்டாக்ட்ல இருங்க. ஏதாச்சும் பண்றதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட 1000 தடவை கேளுங்க. நீங்க ஒரு 1000 தடவை யோசிங்க. ஏன்னா எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சோஷியல் மீடியா வந்துருச்சு, நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. இவன் பார்த்தீங்கன்னா 6 மாதம் கொலை பண்ணாமல் இருக்கான். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருக்கனால கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டுபிடிச்சாங்க. எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாமல் கூட இருப்பாங்க. ஸோ அவங்களோட கெதிலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ கிரிமினலாக யோசிச்சு ஒரு 6 மாதம் ஒருத்தனால வந்து இருக்க முடியுதுன்னா ஒன்றும் எவ்வளோ கிரிமினல்ஸ் இருப்பாங்க, அவங்க எத்தனை பேர் கொலை பண்ணிட்டு இருப்பாங்க. அது யாருக்குமே தெரியாமல் இருக்கலாம். அண்ட் யாரையும் ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் அப்பா அம்மா கூட தயவு செய்து நீங்கள் எது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. யாரையும் லவ்னு பேர்ல யாரையும் ஏமாத்தாதீங்க.